மார்னிங் ரொட்டீனோட மினி விளாக் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கும் சேர்த்து தான் குக் பண்ண போகிறேன். தூதுவளை ரசமும் வாழைத்தண்டு பொரியலும். மார்னிங் ஜூஸுக்கு இன்றைக்கி வந்து பேஷன் ஃப்ரூட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நான் ஸ்வீட்னஸ்க்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு ஜூஸ் குவான்டிட்டி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ எங்கள் 3 பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா மார்னிங் இந்த ஜூஸ் தான் வந்து எடுத்துக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸ் குடிச்சிட்டு தூதுவளை ரசத்துக்கு எல்லாத்தையுமே தாளிப்பு கொடுத்து நம்ம அரைச்சி தான் வந்து வைக்கணும். இதோட டீட்டெயில் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணுற வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு சாத்துக்குடி ஜூஸ் தான் கொடுத்து விட போகிறேன். ஸோ ஜூஸும் வந்து ரெடி பண்ணிடலாம். அண்ட் அப்படியே சைட் பை சைட் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியலும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வச்சுட்டு அந்த லஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா சேம் இதே ரசம் பொரியல் தான் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணணும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அகர்னியும் ஸ்கூலுக்கு வந்து கிளப்பியாச்சு. தேங்க்யூ.